Welcome back to my channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சுஷ்மிதா பியூட்டி டிப்ஸ் சூச்சிங்க SALEM VCRmetals ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ புதுசாக பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அட்ரஸ் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டாக ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாமே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது SALEM VCRmetals மேல் ஃப்ளோரில் இருக்க மிக்ஸி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ், சிம்னி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ என்ன ஆடி ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மிக்ஸி நீங்கள் வாங்கினாலும் சரி இந்த கடாய் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபருங்க. ஸோ இந்த கடாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ட்ரிபிள் ப்ளே லேயர் கொடுத்துருக்காங்க, சாண்ட்விச் பாட்டம் கொடுத்துருக்காங்க. சாண்ட்விச் பாட்டம் பிஜிஎன் கடாய் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபரில் இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் எந்த மிக்ஸி கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணனாலும் சரி இந்த கடாய் வந்து நீங்கள் வந்து ஆஃபராக வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து மிக்ஸி கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், கரண்ட் அடுப்பு, அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ்வும் மிக்ஸி கலெக்ஷன்ஸ் ஏதாவது வாங்கினீங்க அப்படின்னா இந்த கடாய் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஆடி ஆஃபரில் இதுதான் இப்போ ஃப்ரீயாக போயிட்டுருக்கு. ஸோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனல் மூலிமா இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ VCRmetals ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கேஸ் அடுப்பு. பார்த்தீங்கன்னா பெரிய குவான்டிட்டியில் குக் பண்ணுற கேஸ் அடுப்பும் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய மிக்ஸி, கிரைண்டர், ஜூஸர், ஹேண்ட் பிளெண்டர், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு கிச்சனுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பிராண்டடான மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. விடியம் பிராண்டட் ஆகட்டும், பிரீத்தி ஆகட்டும், பேனசோனிக், இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் மிக்ஸி கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. SALEM VCR போனீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். ஃபுட் ப்ராசஸரோடு வர மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ இருக்குது. நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினாலும் சரி மிக்ஸி கலெக்ஷன்ஸ், கடாய் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர். ஸோ இது வந்து நான் இன்னொரு தடவையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ யாராவது வந்து மிக்ஸி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க VCRmetals போய் மிக்ஸி கலெக்ஷன்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா கடாய் வந்து ஆஃபரில் இருக்குது. மிக்ஸி எந்த மிக்ஸி வாங்கினாலுமே கடாய் ஆஃபர். ஸோ பேனசோனிக் மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பரான மாடலில் இருக்குது. பேனசோனிக்லேயே உங்களுக்கு வந்து மிக்ஸி வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜார்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் இருக்குது. பிஜிஎன் கலெக்ஷன்ஸு, பேனசோனிக், பிரீத்தி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸோடு உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணி வீடியோ கொடுத்துருக்கோம். இது வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம பட்ஜெட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ மிக்ஸி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ் மட்டுமே இல்லாமல் VCRmetals இருக்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு வந்து நிறைய டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ஹேண்ட் பிளெண்டர் எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குது. பட்டர்ஃப்ளையில் வர ஃபுட் ப்ராசஸரோடு வர மிக்ஸி கலெக்ஷன்ஸ் வந்து செட்டோடு வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுட் ப்ராசஸரோடு நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி கிச்சனுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு பிசைகிறதுலேருந்து வெஜிடபிள்ஸ் கட்டிங்லேருந்து நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேனசோனிக்லேயே உங்களுக்கு வந்து 2 மாடல் கொடுத்துருக்காங்க, 2 கலர் வைஸ் கொடுத்துருக்காங்க, பிளாக் அண்ட் ரெட்டு, அதுக்கப்புறம் மைல்டான கலரு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஜூஸர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. ஜூஸர் மிக்ஸி எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் போய் கேட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். SALEM VCRல இப்போது நீங்கள் வந்து ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ் எடுக்கிற மிஷின்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. கோகனட் கிரேப்பர் வந்து வச்சுருக்காங்க. நிறைய இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் எடுக்கிற மிஷின் தான் நிறைய வச்சுருக்காங்க. ஃபேன் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்யூச்சரா மாடல், ஹார்ட் ஆன டெஸ்ட், குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. கேஸ் ஸ்டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு வந்து அயன் கேஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேஸ் ஸ்டாப், கிளாஸ் கேஸ் ஸ்டாப் எல்லாமே வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க VCRmetalsல. ஸோ ஹார்ட் ஆன டெஸ்ட், குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிச்சனுக்கு வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, பிராண்டடாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க
VCR மெட்டல்ஸ் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறையா ஹார்டான டிஷ் பாத்திரங்கள் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வைக்கிற ஸ்டாண்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஸ்டாண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே வந்துடுதுங்க. ரெண்டு ரேக்கு 3 ரேக் வர மாதிரி எல்லாம் கூட இருக்குது. ஸோ நம்ம நீட்டாக கவுண்டர் டாப்லேயே கிராசரிஸ் பாட்டில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி நீட்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரெஸ்டீஜில் வர இந்த ஸ்வட்ச் மாடல் கேஸ் ஸ்டாப்லேருந்து கிளனில் வர கேஸ் ஸ்டாப்லேருந்து ப்ரெஸ்டீஜு இந்த மாதிரி நிறைய பிராண்டடில் கேஸ் ஸ்டாப் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிளாஸ் மாடல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப் இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே கேஸ் அடுப்பு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. விடியம் பிராண்டட்லேயே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கேஸ் அடுப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீத்தியில் வச்சுருக்காங்க, பிஜிஎனில் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பிராண்டட் கலெக்ஷன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பட்டர்ஃப்ளை, ப்ரெஸ்டீஜ், ப்ரீத்தி இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே VCR மெட்டல்ஸில் இருக்குது. இந்த கடாய் நான் சொன்ன மாதிரியே ஆஃபருக்கு அங்கே வந்து வச்சுருக்காங்க, டிஸ்பிளேவிலே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வாங்குறதா இருந்தால் கடாய் ஆஃபர், பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டாப்லாம் பார்த்துட்ருக்கீங்க. பட்டர்ஃப்ளை பிராண்டட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விடியம், பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி பிராண்டட் எல்லாமே வந்து கேஸ் ஸ்டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ சிங்கிள் அடுப்பு வேணும்னாலுமே உங்களுக்கு இருக்குங்க. இந்த ஹாப் மாடல் கேஸ் ஸ்டாப் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது VCR மெட்டல்ஸில். செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய VCR மெட்டல்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்டேட்டிங் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த அயன் தோசைக்கல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1067 ரூபா சம்திங் வருது. அது பார்த்திங்கன்னா அப்படியே கேஸ் ஸ்டாப் ஃபுல்லுமே 2 அடுப்பு ஃபுல்லுமே வச்சு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா அயன் தோசைக்கல் நல்லா பெருசாக இருக்குது சதுர வடிவத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேபிள் டாப் கிரைண்டர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. கிரைண்டர் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ட்ரியோ பிராண்டட் கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாமே கிராசரிஸ் ஃபில் பண்ணி வைக்கலாம், நட்ஸு போட்டு வைக்கலாம், நம்ம பவுடர் அதாவது கிராசரிஸ் பவுடர், மசாலா பவுடர்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி பாட்டில் வகைங்க, கிளாஸ் ஜார்ஸ் எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்பெஷலாக வந்து தனி ரேக்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. VCR மெட்டல்ஸ் போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. VCR மெட்டல்ஸ்லேயே இருக்குது. ஸோ இந்த பவுல் கலெக்ஷன்ஸ், கிளாஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. போரோசில் பிராண்டடோட கிளாஸ் பவுல்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. செராமிக் டீ கப்பு, செராமிக் பிளேட்ஸு, கப்ஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க VCR மெட்டல்ஸில். ஸோ ஜூஸ் டம்ளர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஃபி, டீ குடிக்கிற மக் கலெக்ஷன்ஸு இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீம் பவுல்ஸ் வந்து கிளாஸ்லேயே வச்சுருக்காங்க. ஸோ ஒன் டைம் போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். சேலம் VCR மெட்டல்ஸ். ஸோ சேலம் VCR மெட்டல்ஸ் எங்கே இருக்குது, அட்ரஸ் எல்லாமே நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்கள். ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கலெக்ஷன்ஸ், கிச்சனுக்கு தேவையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டாண்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது 3 அடுக்கு, 2 அடுக்கு, 4 அடுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டாண்டு கலெக்ஷன்ஸ் வந்து VCR மெட்டல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஒன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. இது வந்து நம்ம வால்லையும் ஹேங் பண்ணிக்கலாம், வால்லையுமே ஃபிட் பண்ணிக்கலாம், கார்னர் ரேக்கு இல்லைன்னா கவுண்டர் டாப் மேலேயே கூட நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்ட் கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ட்ராலிலாம் நிறைய வச்சுருக்காங்க. வெஜிடபிள்ஸ் ட்ராலி, ஃப்ரூட்ஸ் ட்ராலி இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டாண்டு கலெக்ஷன்ஸ் வெரைட்டி ஆஃப் மாடல்ஸில் வந்து இருக்குது. ஸோ ஒன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குங்க. ஒன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வைஸும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா சின்னதும் பெருசுமா நிறைய வச்சுருக்காங்க. அதே போல் வெசல்ஸ் எல்லாம் நம்ம வந்து பாத்திரம் கழுவி அடுக்கி வைக்கிற அந்த ஸ்டாண்டு எல்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் வந்து VCR மெட்டல்ஸில் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து வெசல்ஸ் அடுக்கி வைக்கிற ஸ்டாண்டு கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ட்ராலி தான் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோல்டிங் டைப்பு. நான் முன்னவே காமிச்ச மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்லேயே நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஃபில் பண்ணி வைக்கலாம் கிராசரிஸ்லாம். அந்தளவுக்கு இந்த வீடியோவில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க. ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க. கிரைண்டர் மாடல், மிக்ஸி மாடல் எல்லாம் பார்த்தீங்க.
இன்னும் விசிஆர் மெட்டல்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் ஆக போகுது. புதுசாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் எ நைஸ் டே.